ஹாய் கைஸ், வெல்கம் டு யூத்ஸ் மீடியா சேனல். நான் உங்க தீபன். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்க்க போறோம். அது என்னடா இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்னு கேக்குறீங்களா? வேற ஒன்றும் இல்ல, ஜெட் விமானத்துல இருந்து பின்னாடி வரக்கூடியது புகையா இல்ல வேற ஏதாவது? அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது மக்களே, ஜெட் விமானம் மேல போகல நம்மளாம் பார்த்துருப்போம். அது பின்னாடி ஒரு வெள்ளையோ கொடுமா போவோம், அதெல்லாம் நம்ம புகை நினைச்சிட்டு இருப்போம். பட் ஆனால் அது புகை கிடையாது. அதுக்கு உண்மையான ரீசன் என்னன்னு கேட்குறீங்களா? அதுக்கு ஒரு ஹைட்ரஜன் தான். அது ஹைட்ரஜன் எங்க இருந்து வருதுன்னா, ஜெட் விமானத்துல இருந்து எரிபொருள் இருந்து மீதியை வரக்கூடிய கழிவு தான் ஹைட்ரஜன். அந்த ஹைட்ரஜன் வந்து காத்துல கலக்கும் போது காத்துல இருக்கிற ஆக்சிஜனும் பிளஸ் ஹைட்ரஜனும் ஒன்னா சேரும் போது அந்த மேகக்கூட்டங்கள் இருக்கிற நீர்த்துளிகள் வந்து நீராவியா மாறி அந்த மேகக்கூட்டம்லாம் நமக்கு தெரியுது. சிம்பிள்ங்க. இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன சயின்ஸ் இருக்கு. அது என்னன்னா, நம்ம ஸ்கூல் லைஃப்ல படிச்சது தான். எல்லாரும் ஸ்கூல் லைஃப்ல படிக்கும்போது H2O படிச்சிருப்போம். அது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா வாட்டர் மாலிகுல். அதாவது 2 ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் சேர்ந்தா நமக்கு வந்து நீராவி துளிகள் கிடைக்கும். அதே தான் இங்கேயும். அதாவது இன்ஜின்ல இருந்து கழிவா வெளிவரக்கூடிய ஹைட்ரஜனும் நம்ம காத்துல இருக்கக்கூடிய ஆக்சிஜனும் ரெண்டும் சேரும் போது நமக்கு வந்து நீராவி துளிகள் கிடைக்குது. இதுதான் நமக்கு வந்து மேகமூட்டமா நம்ம கண்ணுக்கு தெரியுது. அதை தான் நம்ம வந்து புகைன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஜெட் விமானத்துல இருந்து பின்னாடி இருக்க இந்த வெள்ளையா தெரியுற கோடை வச்சு ஒரு ட்ரிக் சொல்லி தர போறேன். அது என்னடா அந்த ட்ரிக்னு கேக்குறீங்களா? நம்ம கிளைமேட்டை கண்டுபிடிக்கலாம் அந்த கோடை வச்சு. அது எப்படி நான் சொல்றேன். அந்த ஜெட்டுக்கு பின்னாடி வர அந்த வெள்ளையா தெரியுற கோடு வந்து திக்னஸ் கம்மியா இருந்ததுன்னா அந்த இடத்துல வெப்பநிலையும் ஈரப்பதமும் ரொம்ப கம்மியா இருக்குன்னு அர்த்தம். கம்மியா இருந்ததுன்னா அந்த திக்னஸ் வந்து கம்மியா தெரியும். அதே திக்னஸ் வந்து அதிகமா தெரிஞ்சதுன்னா அங்க வந்து வெப்பநிலை ஈரப்பதமும் அதிகமா இருக்கிறதா அர்த்தம். அப்ப அதிகமா இருக்கும்போது மழையும் புயலும் வரதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. இப்போ நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜெட் போறத பாத்தீங்கன்னா அந்த திக்னஸ் அதிகமா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி இப்போ மழை வரப்போகுது, புயல் அடிக்க போகுது சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸ் இம்ப்ரெஸ் பண்ணலாம். அதாவது உங்க கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கட்டும், பாய் ஃப்ரெண்டா இருக்கட்டும், இம்ப்ரெஸ் பண்ணலாம். அதே அந்த திக்னஸ் ரொம்ப லோவா இருந்துச்சுன்னா நீங்க பாட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அவ்வளவுதான். கடைசியா ஜெட்டுக்கு பின்னாடி இருந்து ஒரு ஜிகோட முடிக்கிறேன். அது என்னன்னா, ஜெட்டுக்கு பின்னாடி இருந்து வரக்கூடியது ஹைட்ரஜன் மட்டும் இல்ல, அதோட இன்னும் சில கழிவுகளும் வெளிவருது. அது என்னன்னா, கார்பன் டை ஆக்சைடு, சல்ஃபர், அந்த நைட்ரஜன், அப்புறம் பயன்படுத்தப்படாத புகைக்கறி, அதாவது அன்பர்னடு ஃபியூல்னு சொல்லக்கூடியது, அப்புறம் உலோக துகள்கள், இதெல்லாம் வந்து அந்த ஹைட்ரஜனோட வெளிவருது. இதெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் நமக்கு அந்த மேகமூட்டமா தெரியுது. ஓகே, இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தது தெரிஞ்சுக்கிட்டது எல்லாத்தையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. இதோட நான் கடையை மட்டும் கிளம்புறேன். இதுவரை உங்கள் தொகுத்து வந்துட்டு இருந்தது உங்கள் தீபன். கீப் சப்போர்ட்டிங் யூத்ஸ் மீடியா. வணக்கம்.